இந்த மெஷின் பாத்தீங்கன்னா வீடியோ எடிட்டிங், வீடியோ ஷாப், போட்டோஷாப், எனிதிங் யூ கேன் டு இட் இன் திஸ் மெஷின். என்ன வேணா நீங்க பண்ணலாம். லாகே இருக்காது. 30 60 12 GB. ஓ ட்ரிபிள் ஃபேன் ஒயிட் எடிஷன். ஒயிட் கலர் பில்ட், ஒயிட் கலர் கேபினட்டோட பக்கா பிசி பில்ட். உங்களுக்கு கேமிங் பண்ணுமா பண்ணலாம், உங்களுக்கு எடிட்டிங் பண்ணுமா பண்ணலாம், இல்ல கிராபிக்ஸ் ரெண்டரிங் பண்ணுமா பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். வந்து பாத்தீங்கன்னா லீஜன் மானிட்டர். இது வந்து இப்படி திருப்பிக்கலாமா? ஆமா, நீங்க ரொட்டேட் பண்ணிக்கலாம் இந்த மானிட்டரை. இத இந்த சைடுல டில்ட் பண்ணிக்கலாம், இந்த சைடு பண்ணிக்கலாம். சோ நம்ம வீடியோஸ்ல இந்த ஷார்ட்ஸ் இப்படி போட்டு விடலாம், வீடியோ இப்படி போட்டு விடலாம், டிஸ்ப்ளேக்கு கூட வச்சுக்கலாம்.